என்ன சமையலோ என்ன சமையலோ. மெதுவடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உளுத்தம்பருப்பை ஊற வச்சு அதை நல்லா கழுவி மிக்சியில் போட்டு அரைக்கும் போது திடீர்னு அது தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா எல்லாருமே டென்ஷன் ஆகிடுவாங்கங்க. அந்த மாதிரிலாம் டென்ஷனே ஆகாதீங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். கொஞ்சோண்டு பச்சரிசி மாவை அந்த மாவோட மிக்ஸ் பண்ணிங்கன்னு வச்சுங்க, உளுத்த மாவில் இருக்கிற அதிகப்படியான தண்ணீரை அந்த மாவு உறிஞ்சிடும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வடை செய்யும்போது அதில் பச்சரிசி மாவு கலந்துருக்கிறதுனால மொறு மொறுன்னு சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம பழைய செருப்பு போனோடனே புதுசாக செருப்பு ஆகணும் கடைக்கு வேகமாக ஓடி போய் நல்லா வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஃபிட்டாக அங்கே பார்த்து இங்கே பார்த்து இப்படி போட்டு அப்படி போட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அது வீட்டுக்கு அங்கேருந்து போட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே கால் வலிக்கிற மாதிரி இருக்குது, கடிக்கிற மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவோம். புது செருப்பு ஜென்ரலாக கடிக்க தாங்க செய்யும். அந்த மாதிரி கடிக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த எந்த இடத்துல கடிக்குதோ அந்த இடத்துக்கு கீழே கொஞ்சம் மெழுகு இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக மெல்ட் பண்ணி அப்படி ஒரு லேயர் மாதிரி ஒரு தடவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செருப்பு ஜென்மத்துக்கும் கடிக்காதீங்க. இன்னொரு டிப்ஸும் இருக்குங்க. அந்த இதில் கொஞ்சம் மேல் பக்கத்தில் லைட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி ஒரு நாள் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போட்டுனா கூட உங்களுக்கு அது கடிக்காதுங்க. சில பேருக்கு இந்த முட்டைகோசு சமைச்சு சாப்பிட்ணுன்னாவே பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் டேஸ்ட்டே இருக்காது, சல்லுன்னு இருக்கும், சாப்பிட்டா ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதில் இருக்கிற சத்தே அதிகங்க. முட்டைகோசை சமைக்கும் போது அதில் ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்து சமைச்சு பாருங்கள், அதோட சுவையும் மனமும் தனியாக தாங்க இருக்கும். அப்போ நம்ம வீட்டில் இந்த ரப்பர் பேண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, ரப்பர் பேண்டு ஒரு டப்பாவில் போட்டு ஜென்ரலாக எடுத்து வைப்போம். ஏன்னா எல்லாருக்குமே சில பேருக்கு எது இருந்தாலும் அதை சேமித்து வைக்கணுங்கிற பழக்கம். அந்த மாதிரி சில பேர் எடுத்து அந்த டப்பாவில் போட்டு வைக்கும்போது அந்த ரப்பர் பேண்டு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டி ஒரு மாதிரி இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா அந்த டப்பாவில் கொஞ்சமாக டால்கம் பவுடரை போட்டிங்கன்னா இப்போ வாங்கி போட்ட ரப்பர் பேண்டு மாதிரி புதுசாகவே இருக்குங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல்.